ரீசெண்டா வா தமிழா வா நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நம்ம காத்து கருப்பு கலை அவர்கள்ட்ட ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு பையன் ஏன் நெகட்டிவ் ஷேர்லயே வீடியோ போடுறீங்க, பாசிட்டிவா வீடியோ போடலாமே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம காத்து கருப்பு கலை சொன்ன பதில், நான் 2 வயசுல இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணுக்கு 1 வயசு, அந்த பொண்ணு இப்ப வேற யாரையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு, இங்க கல்யாணம் ஆன பொம்பளைகளும் வந்திருக்கீங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களும் வந்திருக்கீங்க, இவங்கள யாராவது ஒரு ஆள் என்ன கல்யாணம் பண்ண ரெடியா, நான் யூடியூப் விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மஞ்சத்தாளி எடுத்து ரெடியா காட்ட அங்க இருக்கிற பொம்பளைகள்லாம் பதட்டத்திலேயே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கருப்பழனியப்பன் சார் வாயடிச்சு போய் நின்ட்டாரு. நான் ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவை கல்யாணம். கொஞ்ச நேரத்துல நம்ம காத்து கருப்பு கலை அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரின்னு அந்த தாலியை நீட்ட நம்ம ஆப்போசிட்ல அந்த கேள்வியை கேட்ட பையன் கை நடுங்கி அந்த மைக்க இன்னொரு பையன்ட்ட கொடுத்துட்டா. அப்படி கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். அவன் பயந்து மைக்க பக்கத்துல கொடுத்துட்டான்ப்பா. என்னப்பா பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா சரிதான், ஆம்பளைக்கு குறி வைக்கிறானே டக்குனு மைக்க கொடுத்துட்டு திரும்பிட்டான்ப்பா அந்த பக்கம். காத்து கருப்பு கலையை நினைக்கும் போது ஆம்பளைக்கு ஆம்பளை சேர்த்து வச்சு தோஸ்தான வாக்கிட்டேடா. நன்றி.